வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் எங்கே நின்று பேசுகிறேன் அப்படின்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. எப்பவுமே பின்னாடி மொக்கையான ஒரு பேக்ரவுண்ட் முன்னாடி தான் வந்து நான் பேசுவேன். இன்னைக்கு என்னடா புதுசாக ஏதோ வந்து பக்கத்தில் ஏதோ இருக்குது லைட் செட்டிங்கோட வந்து பேசுகிறாளே அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு புதுசாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ஒன்று வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஊர்ல எல்லாம் வந்து டீ கடை அப்படின்ற மாதிரி வந்து தைவான்ல பார்த்தீங்கன்னா வந்து டீ மிஷினை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த டீ மிஷினை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் வந்து ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நம்ம எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க இந்த மிஷின் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு வந்து டேமோ காட்ட போகிறேன். நம்ம ஊரில் வந்து டீ கடையில் வந்து டீ மாஸ்டர் கிட்ட டீ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடுங்க மாஸ்டர், டீ கொஞ்சம் லைட்டாக போடுங்க மாஸ்டர், சுகர் கொஞ்சம் தூக்கலாக போடுங்க அப்படின்னால வந்து சொல்லி நம்ம வந்து கேட்போம். ஆனால் இந்த மிஷினில் வந்து அப்படி வந்து நம்ம தூக்கலாக போடு அப்படின்னால வந்து நம்ம கேட்க முடியாது. மிஷினில் வந்து நிறைய இது இருக்கும், காஃபி இருக்கும், ஜூஸ், வாட்டர் இந்த மாதிரி இருக்கும். நமக்கு தேவையானதை வந்து காயின் போட்டு வந்து நம்ம எடுத்துக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் தைவான் கண்ட்ரியில் தானே இருக்கீங்க, நிறைய வீடியோஸ் வந்து தைவானை பற்றி வந்து நிறைய போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இது வரைக்கும் என்கிட்ட கேட்கல. நீங்க கேட்கலனாலும் நான் வந்து தைவானை பற்றின வீடியோஸாக வந்து இப்போ மிஷினை வந்து நான் உங்களுக்கு வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு வந்து டெமோ காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். இந்த டீ மிஷினில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டீ மட்டும் இல்லாமல் காஃபி, வாட்டர் எல்லாமே இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து ப்ரைஸ் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், $15, $18 அப்படின்னு சொல்லிட்டு வந்து அது கீழே வந்து ஒரு ப்ரைஸ் போட்டிருப்பாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா வந்து பிளாக் டீ, மில்க் டீ, ஃப்ரூட்ஸ் ஜூஸ், காஃபி அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ரேட் போட்டிருப்பாங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து நான் டெமோ காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து காஃபி எடுக்க போகிறோம். காஃபி பார்த்திங்கன்னா வந்து $13. இப்போ பார்த்திங்கன்னா வந்து $5 எடுத்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா வந்து இங்கே வந்து நம்ம நோட்டாக போடுறது மாதிரி இருக்கும், $100 அது மாதிரி வந்து போடுற மாதிரி இருக்கும். காயினாக போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படின்னா வந்து நம்ம இதில் வந்து காயின் போடணும். இது இப்போ வந்து இதில் நம்ம காயின் போட்டுடலாம். இப்போ நம்ம வந்து காயின் போட்டாச்சு. எவ்வளோ காயின் போட்டாங்க அப்படின்றது பார்த்திங்கன்னா வந்து கீழே வந்து காட்டும். நம்ம பார்த்திங்கன்னா இப்போ $50 போட்டாச்சு, $50 வந்து காட்டிடுச்சு. இப்போ இங்கே பார்த்திங்கன்னா வந்து இங்கே வந்து லைட் எரியும். இந்த லைட்டில் எரியறதுல வந்து உங்களுக்கு என்ன இப்போ வேணும் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம போட்டது பார்த்திங்கன்னா வந்து $15. அதுக்கு $15க்கு தகுந்த மாதிரி தான் அங்கே வந்து லைட் வந்து எரியும். இங்கே பார்த்திங்கன்னா வந்து $10 இங்கே $13 இது மாதிரி இருக்கிறத மட்டும்தான் பார்த்திங்கன்னா வந்து லைட் எரியும். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து காஃபி எடுக்க போகிறோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா வந்து இப்போ இங்கே இருக்கிறத வந்து நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிட்டுங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து கீழே வந்து விழுந்துடும். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓப்பன் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். பார்த்தாச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து காஃபி வந்து எடுத்தாச்சு. இவ்வளோதாங்க. நம்ம பார்த்திங்கன்னா வந்து மிஷின்குள்ளே காயினை போட்டு வந்து நம்ம வந்து டீயோ காஃபியோ வாட்டர் என்ன வேணுமோ பார்த்திங்கன்னா வந்து அதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்ம டீ கடையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கே வந்து அரசியல் பேசாதீங்க, டீ கடையில் தான் அரசியல் உருவாகுது அது மாதிரி எல்லாம் உட்காந்து மணிக்கணக்காக இன்னமும் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஊர் டீ கடையில் வந்து பெருசுங்க அந்த டீ கடையிலேயே தான் இன்னமும் உட்காந்து வந்து குடிப்பாங்க. பட் வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஊரில் நிறைய மாற்றம் வந்துச்சு. ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்திங்கன்னா வந்து தைவானில் இந்த டீ மிஷின். காஃபியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து $13. நம்ம வந்து $15 போட்டோம். இப்போ மீதி வந்து சேஞ்ச் பார்த்திங்கன்னா வந்து இங்கே கீழே வந்து இருக்கும், நம்ம வந்து எடுத்துக்கலாம். மீதி $2 பார்த்திங்கன்னா வந்து கீழே வந்து வந்துருச்சு. இதுதாங்க வந்து தைவானில் இருக்கக்கூடிய ஒரு டீ மிஷின். நம்மளுக்கு இது எப்போ வேணும்னாலும் பார்த்திங்கன்னா வந்து காலையில் டைமில் தான் வந்து கிடைக்கும், ஈவினிங் டைம் தான் வந்து கிடைக்கும் அப்படின்னாலாம் இல்லை. நம்மக்கிட்ட காசு இருந்தால் வந்து எப்போ வேணாலும் டீ வந்து நம்ம கடையிலே தாங்க, பார்த்துக்கோங்க. இப்போ இந்த காஃபி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டேஸ்ட் பண்ணிட்டு காஃபி நல்லா இருக்கு. பட் வந்து காஃபியை விட எனக்கு வந்து டீ தான் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த தைவானில் பார்த்தீங்கன்னா வந்து பபிள் மில்க் டீ தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதை பற்றின ரிவ்யூ வந்து நான் கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக வந்து வீடியோ போடுறேன். அது எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நாங்கள் சீக்கிரமாக வந்து வீடியோ போடுறோம். இதுதான் வந்து தைவானில் பார்த்தீங்கன்னா வந்து டீ மிஷின். நம்மக்கிட்ட எப்போ காசு இருந்தாலும் வந்து நம்ம இதுக்குள்ளே போட்டு நம்ம வந்து தேவையான எடுத்து வந்து குடிச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன்
நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். தமிழர்களின் வெளிநாட்டு வாழ்க்கை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பை பை, see you next video.